Hello friends and families, welcome to Bini Corner. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம வந்து ஹோம்மேடா வந்து ஸ்லைம் தான் பண்ண போறோம். 3 டைப்ஸ் பண்ண போறேன். இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லைம் வீடியோ தான். மறக்காம எல்லாரும் வந்து பாருங்க. பார்த்துட்டு subscribe பண்ணுங்க. ஓகே. அப்புறம் ஃபர்ஸ்ட் டைப் என்ன பண்றேன் அப்படினு பாத்தீங்கன்னா ஆலோவேரா தான் எடுத்துர்க்கேன். என் வீட்லயே ஆலோவேரா இருக்குது. அதனால அதுல 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துர்க்கேன். கட் பண்ணி எடுத்துட்டு அதோட மேல் தோலை சீவி எடுத்துட்டு அந்த ஜெல் பார்ட் அந்த உள்ள இருக்கிற அந்த ஒயிட் போர்ஷன் இருக்குல அந்த பல்ப் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை மட்டும் எடுத்துக்கலாம். एक्चुअली இது வந்து சாப்பிடுற வந்து ஆலோவேரா தான். இத வந்து நம்ம ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லனா சாலட் அந்த மாதிரி வந்து பச்சையாவே வந்து நம்ம ஆட் பண்ணி சாப்பிடலாம். குக் பண்ணியும் சாப்பிடலாம். ரொம்ப வந்து ஹெல்தியான ஒன்று தான். சரி நம்ம இதை வச்சு இன்னைக்கு ஸ்லைம் ட்ரை பண்ணுவோம். ஸோ நம்ம சாப்பிடணும் அப்படின்னா இந்த ஆலோவேரா வந்து இந்த பல்ப் கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 7-8 தடவை வந்து வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு தான் சாப்பிட்ணும். பட் இப்போ நம்ம ஸ்லைம் தான் பண்ண போகிறோம். ஸ்லைமுக்காக தான் நான் வாஷ் பண்ணலை. ஜஸ்ட் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? இதை வந்து நம்ம மிக்சியில் ஆட் பண்ணி மிக்சியில் போட்டு கொஞ்சம் பீட் பண்ணி எடுத்துக்குவோம் லிக்விடா. ஓகே. இப்போ நான் மிக்ஸி ஜாருக்கு மாற்றுறேன். அதை மாற்றிட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். லிக்விடாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நான் அதை வந்து பிளெண்ட் பண்ணுறேன். ஓகே. இது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு தோணுது. ஏன்னா ஆலோவேரா வந்து ஆல்ரெடி அந்த பல்ப் வந்து ஜெல்லியாக தான் இருக்கும். அப்படியே வந்து குழன்னு ஜெல்லியாக இருக்கும். ஸோ இது வந்து டேர்ன் ஆகுமா, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஸ்லைம் ஆகுமா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் கொஞ்சம் அதிகமாக வாட்டர் ஆட் பண்ணிட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா அதுவே கொஞ்சம் வாட்டரியாக தான் இருக்கும் இல்லையா. நான் அதில் வாட்டர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ 1 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு அதில் சுகர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு 8 ஹவர்ஸ்க்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இது எப்படி கன்வெர்ட் ஆகுதா ஸ்லைம் ஆகுதான்னு சொல்லிவிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே. இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். டர்ன் ஆனாலும் ஆகலைனாலும் சக்ஸஸோ ஃபெயிலியரோ நம்மளுக்கு வந்து அதை பற்றி பிரச்சனை இல்லை. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ செகண்ட் டைப்பு இது வந்து பான்ஸ் பவுடர் எடுக்கிறேன். ஓகே. பான்ஸ் பவுடர் வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். நான் போடுற அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் மைதா ஆட் பண்ண போகிறேன். இதுவும் வந்து க்ளூ கிடையாது, போராக்ஸ் பவுடர் கிடையாது, எந்த லென்ஸ் சொல்யூஷனும் ஆட் பண்ணல. ஜஸ்ட்டு 2 ஐட்டம்ஸ் தான். பான்ஸ் பவுடரு, மைதா. அது கூட லைட்டாக வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் ட்ரையல் தான். ட்ரையல் அண்ட் எரர் தான். நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா ஓகே, இல்லைன்னா சரி நம்ம கற்றுக்கிட்டோன்னு நினச்சிக்கலாம். கொஞ்சமாக வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த 2 பொருள் தான். இதை வச்சு நம்ம ஆட் பண்ணி பார்க்கலாம். இதையும் ஒரு 8 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். இது கூட கலருக்காக கொஞ்சோண்டு நான் அக்ரிலிக் பெயிண்ட் மட்டும் போடுறேன். ஓகே. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் ஒரு 8 ஹவர்ஸ் ஸ்டோர் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி ஸ்லைமாக கன்வெர்ட் ஆகுதான்னு. ஓகே. நான் மரூன் கலர் ஆட் பண்ணுறேன். ஓகே. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது. கலர் நல்லா இருக்குல்ல. கலர் நல்லா இருக்குது. வாசனை அதோட ரொம்ப சூப்பராக இருக்குது. கம்மன்னு நல்ல சூப்பராக வாசனையாக இருக்குது. நீங்களும் இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து பான்ஸ் பவுடர் வேஸ்ட் ஆகுமே அப்படின்னு யோசிக்க தேவையில்ல. ஆக்சுவலி நான் கடையில் வந்து வாங்கி பார்த்தேன். ஸ்லைம் வாங்கி பார்த்தேன் ரிவ்யூ பண்ணுறதுக்காக. பார்த்தாக்கா அங்கேயே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படியே தண்ணி மாதிரி ஊற்றுது. ஒரு ஸ்லைம் கன்சிஸ்டன்சியே இல்லை, கெட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு லாக்டவுன்னால் எல்லா பொருளும் ஸ்டாக் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். மூவ் ஆகாமல் அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பாயில் ஆன மாதிரி இருந்தது. நம்ம அதை வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டாக ரிவ்யூ பண்ணுறதுக்கு நம்மளே ட்ரை பண்ணலாம்னு சொல்லி அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டேன். மேபி அடுத்து நல்ல நியூ ப்ராடக்ட் வந்ததுக்கப்புறம் வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுக்கு இப்போ என்டர்டைனிங்க்கு ஏதாச்சும் பண்ணலாம்னு நம்மளே வந்து ஹோம்மேடாக இது மாதிரிலாம் பண்ணலாம். கடையில் போய் ஏமாந்து போய் வாங்கிடாதீங்க. அப்படியே வாங்கினாலும் செக் பண்ணுங்கள். ஸ்லைமெல்லாம் வாங்கினீங்கன்னா செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் ஸ்டாக் வச்சுருக்கறலாம் பழைய ஸ்டாக்கெல்லாம் வந்து போடுறாங்க. அது வந்து நம்ம ஏமாந்து வாங்கிட்டு தேவையில்ல. ஸோ இது இப்போ கன்சிஸ்டன்சி பார்த்தாலே தெரியுது. இது ஓரளவுக்கு வந்து நல்ல ஃபார்முக்கு வந்திருக்கு. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எடுத்தோம்னா டெஃபினட்டாக இது வந்து ஸ்லைம் ஆகும்னு எனக்கு தோணுது. இது வந்து நல்ல கன்சிஸ்டன்சி இருக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. ஓகே. இதை நம்ம ஒரு 8 ஹவர்ஸ்க்கு ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஓகேவா? ஓகே. இதுக்கப்புறம் இது 3rd டைப் பண்ணுறேன்.
இதுவும் வந்து இதுலேயும் க்ளூ கிடையாது, போராக்ஸ் கிடையாது. இது வந்து ஆக்சுவலி என்கிட்ட வேஸ்ட்டாக ஒரு பாடி லோஷன் இருந்தது, அதை நான் யூஸ் பண்ணல ரொம்ப நாளாக, வேஸ்ட்டாக தான் கிடந்தது. சரி அதை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்லோரும் எதோ ட்ரை பண்ணுறாங்க, ஷேவிங் ஃபோம் எதோ வச்சுலாம் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஸோ நம்ம இந்த பாடி லோஷன் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி நான் ட்ரை பண்ணுறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது பேர்லாம் கேட்காதீங்க, இந்த பாடி லோஷன் பேர்லாம். இது எப்பயோ வாங்கினது வேஸ்ட்டாக இருந்தது. ஓகேவா, நல்ல வாசனையாக இருக்குது. பான்ஸ் பவுடர் மாதிரியே இதுவும் வந்து சூப்பராக கமகமன்னு வாசனையாக இருக்குது. ஸோ இது வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி உங்கள்கிட்ட வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற எந்த வேஸ்ட்டு சொல்யூஷன், இந்த மாதிரி பாடி லோஷன், பாடி வாஷ், ஹேண்ட் வாஷ் எது இருக்கோ சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள் வருதான்னு. ஓகே, இதில் எல்லோ கலர் அக்ரிலிக் பெயிண்ட் மிக்ஸ் பண்ணுறேன். ஓகே, அப்புறம் நான் என்ன அக்ரிலிக் பெயிண்ட் பிராண்ட் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. ஃபெவிக்ரைல். ஓகே, நான் அது சொல்ல மறந்துட்டேன். ஓகே, ஃபெவிக்ரைல் பிராண்டு தான் யூஸ் பண்ணுறேன். ஓகே, இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இதில் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதையும் மிக்ஸ் பண்ணிப்போம். இதுலேயும் நான் க்ளூ ஆட் பண்ணல. இன்றைக்கி பண்ணுற 3 டைப்லேயும் க்ளூ கிடையாது, க்ளூ இல்லாமல் தான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, க்ளூ வச்சு ட்ரை பண்ண ஓரளவுக்கு ஈஸியாக டக்குன்னு வந்துடும் நினைக்கிறேன். ஸோ நம்ம இப்போ வெரைட்டி ஆஃப் லோஷன் இதெல்லாம் ட்ரை பண்ணுறதுனால க்ளூ ஆட் பண்ணலை. க்ளூ ஆட் பண்ணாமே வருதான்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ லைட்டாக வாட்டர் தான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் ஒரு 8 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஸோ எல்லாத்தையுமே ஒரு 8 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்து இதெல்லாம் டர்ன் ஆகுது, நம்மளுக்கு விளையாடுறதுக்கு ஸ்லைம் கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஃபார்ம் பார்த்திங்கனாலும் ஓரளவுக்கு வந்து ஸ்லைம் வர்றதுக்கான இது தெரியுது. அதோட கன்சிஸ்டன்சி வந்து ஸ்லைம் ஆகலாம். ஸ்லைம் இப்போ லைட்டாக வந்து கையில் ஒட்டுது, மேபி பிகாஸ் ஆஃப் த பாடி லோஷன் நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஒட்டுது. பான்ஸ் பவுடரில் இந்த அளவுக்கு ஒட்டலை, இதில் வந்து கொஞ்சம் ஒட்டுது. சரி பார்க்கலாம். இதுவும் வந்து நம்ம எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் தானே, ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா வந்தால் லக்கு, வரலனாலும் பரவாயில்ல, நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டோம். எதில் வரும் எதில் வராதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். ஸோ சிம்பிள். ஓகே, இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஓகே, இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சது எடுத்தாச்சு. இது 8 மணி நேரத்துக்கு மேலேயே நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ எடுத்து பார்த்தா செம்ம சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குல்ல, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுல்ல, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது தானே. நல்ல சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. அதை விட வாசனை கமகமன்னு இருக்கார். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க கொஞ்சம் சில்ட்ரன் பார்த்துட்டு இருந்தால் நீங்களே கூட ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி, சிம்பிள். உங்களுக்கு விளையாடுறதுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பொருள் கிடைக்குது. இது வந்து ஜஸ்ட்டு மைதா, பான்ஸ் பவுடர், லைட்டாக வாட்டர், அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இது வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. நல்லா விளையாடுறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பெரியவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இது மாதிரி விளையாடுறதுக்கு நீங்களே செஞ்சு கொடுக்கலாம். நிறைய காசு போட்டு ஸ்லைம் வாங்கணும்னு அவசியமே இல்லை, நம்மளே ட்ரை பண்ணலாம் வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு. இதுக்கு க்ளூ தேவையில்லை, அந்த காஸ்ட்லியான போராக்ஸ் பவுடர் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, லென்ஸ் சொல்யூஷன் தேவையில்லை, நம்மளே பண்ணிக்கலாம். ஓகே, இது ஒரு மெத்தட் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. இது செகண்ட் மெத்தடு பார்க்கலாம். இதுவும் வந்து இது பாடி லோஷன் யூஸ் பண்ணேன், மைதா பாடி லோஷன். ஓகே, இதுலேயும் க்ளூ கிடையாது, போராக்ஸ் பவுடர் கிடையாது, எந்த லென்ஸ் சொல்யூஷன் வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இதுவும் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக சூப்பராக வந்திருக்கு. இதுவும் வந்து நல்லா விளையாடுறதுக்கு நல்லா இருக்குது. வாசனை செம்ம சூப்பராக இருக்குது, விளையாடுறதுக்கு நல்லா இருக்குது, செம்ம சாஃப்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கு நிச்சயமாக இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற மெட்டீரியலை ரீயூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கலாம், நீங்கள் செஞ்சும் கொடுக்கலாம் விளையாடுறதுக்கு. ஓகே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து நிறைய போட போகிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல ஸ்லைம் கடையில் கிடைச்சாலும் நான் வாங்கி ரிவ்யூ பண்ணுறேன் அடுத்து. ஓகே, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்குது. நீங்கள் வந்து நீங்களும் செஞ்சு விளையாடி பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கும் இந்த மாதிரி வந்துச்சா, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, நீங்களும் ஸ்லைம் பண்ணி சக்ஸஸ் ஆயிருக்கா, ஃபெயிலியர் ஆயிருக்கா, எதுனாலும் ஓகே தான். சக்ஸஸ் ஃபெயிலியர் எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அதனால் எதுனாலும் ஓகே தான். சூப்பராக வந்திருக்கு. ஸோ பாடி லோஷன் சக்ஸஸ்ஃபுல். ஓகே, அடுத்து நம்ம தேர்ட் ஒன் பார்த்துடலாம். தேர்ட் ஒன்
தேர்ட் ஒன் தான் நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சது இல்லையா, ஆலோவேரா ஜெல்லு. அதுவும் 8 ஹவர்ஸ் வச்சேன் ஃப்ரிட்ஜில், கொஞ்சம் கூட மாறல, அப்படியே தான் லிக்விடாகவே தான் இருக்குது. ஸோ இது வந்து டர்ன் ஆகலை. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஃபெயிலியர். நம்ம வேணால் திருப்பி ட்ரை பண்ணி பார்க்கலாம், நான் பண்ண தப்பு.